வணக்கம் உங்கள் பெட்டர் மார்க்ஸ் ரைட். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லிஃப்ட் வயரிங் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ லிஃப்ட் வயரிங்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாகவே நம்ம கஸ்டமர்ட்ட லிஸ்ட் கொடுத்தாச்சு. அது தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாகவே நீங்கள் வாங்கிட்டாரு. ஸோ இந்த லிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போல்ட்டிங் ஒர்க்கிங் எல்லாமே கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு. சப்போல்ட்டிங் ஒர்க்கும் டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த லிஃப்ட் வயரிங் தாங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த லிஃப்ட் வயரிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்கள். சப்போல்ட்டிங் ஒர்க் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க. சப்போல்ட்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு சேஃபாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கீழே எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. கீழே எத்தனை இன்ச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு வச்சிருக்கோம். அதே அளவு நம்ம டாப்லேயும் வந்து 4 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு நூல் அடிக்கலாம்னு சொல்லி நூல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நூல் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அடுத்தது கிளாம்ப் எல்லாமே மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த லைட்டில் வந்து நம்ம பல்கட் லைட் தான் ஃபிட் பண்ண போகிறோம். பல்கட் லைட் மொத்தம் எத்தனை லைட் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஃபிட்டிங் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஆம்ஸில் சுவிட்ச் ஒன்று ஒரு சாக்கெட் ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லிஃப்ட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன கம்பெனி இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம ப்ளக் பாயிண்ட் யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா இந்த ஒர்க்கிங் எல்லாமே பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஆம் சுவிட்ச் ஒரு சாக்கெட் ஒன்று கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்கட் லைட்டும் கேட்டிருக்காங்க. ஏன்னா லிஃப்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் வெளிச்சம் இருக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட்டுக்கு வந்து ஒரு பல்கட் லைட்டும் எல்லாமே ஃபிட் பண்ண போகிறாங்க. பல்கட் லைட்டில் நம்ம எத்தனை அடியில் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து நமக்கு ஒரு 2 அடியில் ஃபிட் பண்ண போகிறாங்க. ஃப்ளோரிங் லெவலில் இருந்து அதுக்கப்புறம் ஒரு 7 அடி கீழே இருக்குது. கீழே இருந்து நமக்கு ஒரு 2 அடி ஃபஸ்ட்டு லைட் வைக்க போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரோட டாப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் பார்த்தீங்கன்னா 7 அடியில் இருக்குது. ஸோ 7 அடியிலேருந்து மேலே ஒரு அடி தூக்கி நம்ம ஒரு 8 அடியில் மார்க் பண்ண போகிறாங்க. ஸோ அது மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் இதேமாதிரி சேஞ்ச் பண்ணி போகிறோம். ஸோ எல்லா ஃப்ளோருக்கும் இதேமாதிரி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வெர்டிகல் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா அடிஷனலாக போட்டால் இடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சேனல் வைக்கும்போது இடைஞ்சலாகவே இருக்கும். அதனால் வெர்டிகல் டைப்பில் ஃபிட் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வெர்டிகல் டைப்பே எல்லாமே ஃபிட் பண்ணிட்டாங்க. இந்த லிஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம 2 பைப் அடிச்சிருப்போம். ஒரு பைப் வந்து பார்த்தீங்கன்னா பல்கட் லைட்டு ப்ளஸ் அது இல்லாமல் சுவிட்ச் சாக்கெட் எடுத்திருப்போம். இன்னொரு பைப் எதுக்காக அடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த்துக்கு தாங்க எடுத்திருக்கோம். மேலே வந்து லிஃப்ட்டோடைய மோட்டர் எல்லாமே ஃபிட் பண்ணுவாங்க. அந்த லிஃப்ட் மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எர்த்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து எர்த்து ஒர்க்கு நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. எர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 எர்த்து போட போகிறோங்க. 2 எர்த்துமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டு கம்பி எல்லாமே கட்டினது நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே விட்டாச்சு. லிஃப்ட்டுக்குள்ளே இருந்து நம்ம ஒரு சின்ன பார் அடிச்சு பார்லேருந்து நம்ம டேரெக்டாக மோட்டருக்கு எல்லாமே ரன் பண்ண போகிறோங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பர் கம்பி 8ஆம் நம்பர் ஸ்டேஜில் தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட் ஒர்க்கு நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதே லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி நம்ம டெம்பரரியாக செக் பண்ணி பார்த்துறோம். ஸோ இதோடைய ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.